தனிமையின் காதலி. தன்னை ரசிக்க தெரிந்தவள் அவள், தனிமையும் ரசிக்க தெரிந்தவள் அவள். தன்னிடம் இருப்பதை மட்டும் ரசித்த அவள் எங்கிருந்தோ ஒரு அழகான குரலை ரசிக்கத் தொடங்கினாள். இவள் விதியோ என்னவோ, தன்னை மறந்தாள், தனிமையையும் மறந்தாள். அந்த குரல் தன்னுடையது என்று கர்வம் கொண்டாள். பாவம், கனவில் வாழ்ந்த அவளுக்கோ கற்பனை என்று அறிய மறந்தாள். குழல் ஒலித்ததும் உண்மை, அவள் அதை ரசித்ததும் உண்மை. குழல் கேட்கும் வழி நோக்கி பயணம் கொண்ட அவளுக்கோ அக்கினி தீ என மாறினாள். ஏன், நந்தவனத்தை காண வந்தவளுக்கோ போர்க்களம்தான் மிஞ்சியது. மீண்டும் ஒரு ஏமாற்றம், அனைத்து மாயை என அறிந்து கொண்டாள். மீண்டும் தன் தனிமை காதலை நோக்கி பயணம்